अस्सलामुअलैकुम हाय फ्रेंड्स इन्नैक्कि நம்ம ரெசிபீஸ்ல சேமியா கேசரி எப்படி ஈஸியா பண்றதுன்னு தான் பார்க்க போறோம் வாங்க பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் ஒரு pan எடுத்துக்கிட்டு அதுல 3 ஸ்பூன் கீ ஆட் பண்ணிக்கோங்க கீ நல்லா சூடு வந்தோடனே நம்ம முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கதை அதில் நல்லா ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க நல்லா கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கணும் அப்புறம் அந்த எல்லா முந்திரி பருப்பையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க அப்புறம் கொஞ்சோண்டு பட்டை ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க 1 கப் சேமியானுக்கு 2 கப் வாட்டர் தேவைப்படும் அப்புறம் கொஞ்சம் பிஞ்ச் ஆஃப் கல்லுப்பு தேவை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க அது உங்களுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும் அப்புறம் தேவையான அளவு கேசரி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க என்ன கலர் வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அது உங்களோட சாய்ஸ் எல்லோ கலர் ரெட் கலர் என்ன கலர் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம் அப்புறம் உங்களுக்கு ஏலக்காய் வந்து பிடிக்கும்னா அந்த ஃப்ராக்ரன்ஸும் உங்களுக்கு வேணும்னா அதையும் ஆட் பண்ணிக்கலாம் அப்புறம் சேமியான இந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி வச்சுக்கோங்க அதையும் நீங்கள் இந்த மாதிரி கொதிக்கிற நேரத்தில் அந்த சேமியானையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும் ரொம்ப வந்து ஆட் பண்ணக்கூடாது சேமியா எண்ணெயெல்லாம் ஆட் பண்ணிவிட்டதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நீங்கள் கிண்டி கிண்டி விட்டுக்கணும் உங்களுக்கு கரெக்டான பதம் வந்து வரையில் நீங்கள் வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க நல்லா வந்து கிண்டி விட்டுக்கோங்க இந்த நேரத்தில் நீங்கள் ஃபுல் ஃப்ளேமில் வச்சுக்கலாம் கடைசி நேரத்தில் வந்து நீங்கள் வந்து சிம்மில் வச்சுக்கலாம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க அண்ட் தென் லாஸ்ட்டாக கொஞ்சோண்டு கீ ஆட் பண்ணிக்கோங்க அப்புறம் நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க முந்திரியையும் ஆட் பண்ணிக்கோங்க இப்போ டேஸ்டியான யம்மியான சேமியா கேசரி ரெடி இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ